உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. உங்களால் ஒரு நாள் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? இல்லை என்னால் தான் முடியுமா? ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் பசி பட்டினி இருந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபுட்டை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் தந்தாங்க நம்ம சென்னை பொண்ணு ISSA FATHIMA JASMINE. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், லாப நோக்கமும் இல்லாமல் அவங்க 2017 ஆரம்பித்தது தான் தி பப்ளிக் ஃபவுண்டேஷன். இது மூலயமா கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜுங்கிற ஒரு கான்செப்டை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து தெருதூரம் இருக்கக்கூடிய 3 வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மக்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜ் மூலயமா அவங்க 3 வேளை சாப்பிட்ற மாதிரி செஞ்சாங்க. இது எங்கே ஆரம்பிக்குதுன்னா 2015 அவங்க அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் ஒரு பெண்மணி தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இவங்க தினந்தோறும் சாப்பாடு கொடுத்துட்டு வராங்க. ஒரு நாள் அந்த பெண்மணி இறந்துடுறாங்க. அந்த நாள்லேருந்து அவங்க பயணம் ஆரம்பிக்குது. அந்த பெண்மணி இறந்தப்போ அவங்களுக்குள்ளே தோணுது, நான் வேறு யாருக்காச்சும் சாப்பாடு கொடுத்தே ஆகணும், கண்டிப்பாக நான் அதை செய்யணும், இதுதான் எனக்கு மன நிம்மதியை தருது. ஸோ அடுத்தவங்களோட கஷ்டத்தை போக்குறதுல தான் நிம்மதி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது, எண்ணில் அடங்காத மக்கள் பசியில் தான் தூங்குறாங்க, உயிரையும் இழக்கிறாங்கன்னு. அதுக்கான சொல்யூஷனை அவங்க தேடும்போது தான் ஜெர்மனி, லண்டன் போன்ற நாடுகளில் கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதை சென்னையிலையும் என்னால் செய்ய முடியும்னு முடிவெடுக்கிறாங்க. இது நடக்கணும்னா பொதுமக்கள் அவங்களோட ஆதரவாக கொடுத்தா தான் இது சாத்தியமாகும். அதை தெரிஞ்சுக்கிட்ட ISSA FATHIMA அவங்களோட ஃப்ரிட்ஜில் இருந்து கஷ்டப்படுற மக்களும் சாப்பாடு எடுத்துக்கணும், பொதுமக்களும் அவங்கள்ட்ட மிஞ்சிற உணவை இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு அவங்களுக்கு உதவி செய்யணும். ஸோ அந்த மாதிரியான இடத்த தேர்வு செஞ்சாங்க. 2017 டென்னிஸ் கோர்ட் பெசன்ட் நகர் சென்னையில் 1.25 லட்சம் ரூபாய்க்கு தன்னோட சொந்த செலவில் ஒரு கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜை செட் பண்ணுறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே மக்கள் அந்த கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜுக்கு நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. மக்கள் அவங்க வீட்டில் மிஞ்சிற உணவை தூக்கி போடாமல் அந்த கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜில் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட வெற்றியை தொடர்ந்து அவங்க 5 கோர் டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டீம்லையும் குறைஞ்சபட்சம் 10 பேரை சேர்க்குறாங்க. ஃப்ரிட்ஜோட கெப்பாசிட்டியை 400 லிட்டரில் இருந்து 600 லிட்டராக மாற்றுறாங்க. அதோட விலை 2.5 லட்சம். அதை மக்கள் அதிகமாக பயன்படுற இடங்களாக பார்த்து தன்னோட டீமை வச்சு நல்லா அனலைஸ் பண்ணி செட் பண்ணுறாங்க. அவங்க இது நாள் வரைக்கும் 15 கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜை சென்னையிலேயே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களாம். ஒரு நாளைக்கு 70லிருந்து 100 மக்கள் வரைக்கும் அந்த கம்யூனிட்டி ஃப்ரிட்ஜ் மூலயமா சாப்பிட்றாங்க. அவங்க சென்னை, வெள்ளூர், பெங்களூர் இன்னும் பல இடங்களில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். குழந்தைகளோட படிப்புக்காக, உணவுக்காக, உடைவுக்காக யாரையோ கொண்டாடுறோம். இவங்கள மாதிரி நல்ல மனுஷங்களுக்காக கொஞ்சம் நேரம் செலவழித்து பாராட்டலாமே. இவங்களோட இந்த பயணம் தொடர வாழ்த்துக்கள். இந்த வீடியோ நம்ம சகோதரி ISSA FATHIMAவுக்காக.